இந்த மும்பை டு அலிபாக் போக போகிறோம். எப்படி போக போகிறோன்னு பார்த்தீங்கன்னா இதோ பாருங்கள், M2M சொல்லி ஒரு ஷிப்பு, அந்த ஷிப்பில் தான் போக போகிறோம். கரெக்டாக நம்ம வந்து ரோட்வேஸில் போகணும்னா 2 to 3 hours ஆகும். ஆனால் நம்ம ஷிப்பில் போகணும்னா ஒன்லி 1 hour தான். 5 o'clock இப்போ எனக்கு ஷிப்மெண்ட்டு, அது போன ஆரம்பிச்சோம்னா 6 o'clock அங்கே போய் சேர போகிறோம். வாங்க, இங்கே என்னென்ன இருக்குது எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா சுற்றி காமிக்கிறேன். நம்ம எடுத்துருக்கிறது பார்த்தீங்கன்னா ஸ்குவாடோஸ் ஸ்பெஷல் இது எடுத்திருக்கேன். செகண்ட் ஃப்ளோர் தான் நம்மளுக்கு. அங்கங்கே என்னென்ன இருக்குது, கீழே ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் என்ன இருக்குது, செகண்ட் ஃப்ளோரில் என்ன இருக்குது, அதுக்கப்புறம் மேலே தேர்ட் ஃப்ளோரில் என்ன இருக்குது எல்லாத்தையும் காமிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கப்பலுக்குள்ள ஏறிட்டோம், கப்பலுக்குள்ள ஏறிட்டோம். ராயல் பாப்பா மாதிரியே இருக்க பாருங்களேன், இங்க பாருங்களேன், இவன இதுக்கு மேல விட்டுட்டு போயிடணும் போல இருக்கு. அவங்களே ஏற்றிப்பாங்க. இப்போ நம்ம ஷிப் வந்துட்டோம். ஷிப்பில் உட்காந்துட்டோம். நம்ம இப்போ வந்து செகண்ட் ஃப்ளோரு. கீழே வந்து கேஃபேலாம் இருக்குது, எந்த வேணாலும் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். நம்ம பே பண்ணிடலாம். இங்கே ஜிபேயோட இதுவும் இருக்குது, ஏடிஎம் கார்டும் இருக்குது, ஜிபே இருக்குது, கேஷும் இருக்குது. மூணுமே அலோடு தான். இப்போ நெக்ஸ்ட் வந்து இதுக்கு மேலே இருக்குது பார்த்தீங்கன்னா ஹால்கோகான் பார் அங்கே மேலே இருக்குது. ஸோ நம்மலாம் அலோடு கிடையாது. அதுக்கு ஸ்பெஷலாக புக் பண்ண இருக்கவங்க மட்டும்தான் ஸ்குவாடா சிட்டிங் சொல்லுவாங்க. அது வந்து 1500. அங்கே இருக்கிறவங்களுக்கு புக் பண்ணி பண்ணுறவங்களுக்கு அங்கே மேலே அலோடு. இப்போ நம்ம இது வரைக்கும் தான் ஸ்ட்ரீட் ஃப்ளோர் மட்டும்தான் அலோடு. சரி, ஓகே. இப்போ நம்ம பேசுறதெல்லாம் போர்ட்ஸில் வாட்ச் பண்ணுங்க.
products. நம்ம இப்போ கப்பல்லேருந்து இறங்கிட்டோம். இப்போ போர்ட்லேருந்து இப்போ போர்ட்டுக்கு கீழே இறங்க போகிறோம். பாருங்க எப்படி போகுதுன்னு. காரும் வெளியே எடுத்தாச்சு. நம்ம காருக்குள்ளே உட்காந்துட்டு வீடியோ பண்ணிட்டு இருக்கோம். சூப்பராக இருக்கு. ஒன்லி 1 hour தான். Bloody sweet.